அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வீடுகளில் பாவிக்கிற சகல விதமான கேஸ் அடுப்புகள் மற்றும் ஹோட்டல்களில் பாவிக்கிற கேஸ் அடுப்புகள் என சகல விதமான அடுப்பு வகைகளும் இந்த கடையில் திருத்தி கொண்டிருக்கிறோம். இதை விட இந்த கேஸ் அடுப்புகள உதிரி பாகங்கள் மற்றும் புதிய கேஸ் அடுப்புகள், இந்த கேஸ் அடுப்பு சம்பந்தமான சேவைகளை இந்த கடையில் செய்து கொண்டு வருகிறோம். 60 வருடத்துக்கு மேலாக பரம்பரையாக அனுபவம் மிக்க ஆட்களால் இந்த கடை நடாத்தப்பட்டு வருகிறது. இந்த கடை எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கஸ்தூரியா ரோட் ராயா தியேட்டருக்கு முன்னால், ராயா தியேட்டருக்கு நேர இந்த கடை இருக்குது. இந்த கடைக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மணியம் கேஸ் அடுப்பு கடை. இந்த கடையில் சிறப்பான சேவைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. உங்களோட வீடுகளில் இருக்கிற என்ன வகையான அடுப்பாக இருந்தாலும், ஒருவேளை பெட்ரோல் மார்ச்சோ அல்லது நீங்கள் வீடுகளில் பாவிக்கிற சாதாரண கேஸ் அடுப்புகளோ அல்லது கேஸ்லையும் மின்சாரத்திலையும் இயங்குகிற அடுப்புகளோ, எதுவிதமான அடுப்புகளாக இருந்தாலும் அவற்றுக்கு ஏதாவது பழுதுகள் ஏற்பட்டாலோ அல்லது அவை ஒழுங்காக வேலை செய்யலை என்றாலோ அல்லது அந்த கேஸ் அடுப்புகளுக்கு நீங்கள் சர்வீஸ் செய்தும் பண்ணணும் என்று சொன்னாலோ, இந்த கடைக்கு நேராக மிக மலிவு விலையில் இவைகள சேவையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை விட உங்களோட கேஸ் அடுப்புகளுக்கு ஏதாவது உதிரிப்பாகங்கள் போடணும் என்று சொன்னாலும் இந்த கடையில் மிகச் சிறப்பாக வேலை செய்து தருவினோம். இந்த கடையில் அடுப்புகள் சம்பந்தமான வேலைகள் மிகச் சிறப்பாக இடம்பெற்று வாரத்தால் இங்கே அதிகமான வாடிக்கையாளர்களும் இங்கே அதிகம் வருவதுண்டு. இங்கே உங்களுக்கு குறைந்த விலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட நேரத்திலேயே அவர்கள் குறிப்பிட்ட அந்த டைமுக்குள்ளேயே தங்களுடைய வேலைகளை நிவர்த்தி செய்து கொடுப்பார்கள். மிகச் சிறப்பாக இவர்கள் செய்து வருகிறார்கள். இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழமையில் 7 நாட்களும் திறந்திருக்கும். விடிய 8 மணியிலிருந்து இரவு 7 மணி மட்டும். இது ஞாயிற்றுக்கிழமையில் மட்டும் அரை நேரம் இயங்கி வரும். இந்த கட்டிடத்தை பார்க்கவே உங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த கடை எவ்வளவு பழமையானது என்று. நான் ஏற்கனவே 60 வருடம் என்று சொன்ன விடயத்தில் எவ்வளவு ஒரு உண்மைத்தன்மை இருக்கும் என்று விளங்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஸ் அடுப்புகள் நிறைய வேலை செய்வதற்கான தடயங்கள் காணப்படுது. இப்போ நீங்கள் வீடுகளில் பாவிக்கிற கேஸ் அடுப்புகளுக்கு சர்வீஸ் ஒன்று போடணும் என்று சொன்னால் இவர்களோட கடையில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் சரியாக 1 மணித்தியாலத்திலேயே சர்வீஸ் போட்டு தருவினோம். இதற்கு உரிய கூலியாக இவர்கள் 850 ரூபாய் அறவிடுகிறார்கள். அதை விட இந்த கடையில் புதிய கேஸ் அடுப்புகளும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். 2 அடுப்புகளுடைய இந்த கேஸ் அடுப்பு 3850 ரூபாயில இருந்து புதிய பிராண்ட் நியூ கேஸ் அடுப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடையில் ஏதாவது கேஸ் அடுப்புகளுக்கு பழுதடைந்த கேஸ் அடுப்புகளுக்கு புதிய உதிரி பாகங்கள் எதுவும் போடணும்னு சொல்லினோம்னு சொன்னால் ஒரிஜினல் பார்ட்ஸ் தான் போட்டு கொண்டிருக்கணும். இங்கே ஒரிஜினல் பார்ட்ஸ் போடுறதன் மூலம் இந்த கேஸ் அடுப்புகள் நீண்ட காலம் நிலைத்து நின்று பாவிக்கக்கூடிய வகையில் இந்த கேஸ் அடுப்பை சிறப்பாக வேலைகள் செய்து கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களோட வீடுகளில் எந்த வகையான அடுப்புகளை பாவிச்சிருந்தாலும் அந்த அடுப்புகளுக்குரிய அனைத்து பார்ட்ஸுகளுமே இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே ஒரிஜினல் பார்ட்ஸுகள் இந்த கடையில் அனைத்து விதமான பார்ட்ஸுகளும் காணப்படுது. இந்த அடுப்புகளுக்குரிய தட்டுகளாக இருக்கட்டும், அந்த அடுப்புகளுக்குரிய அந்த கேஸ் ஸ்டோவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் புதிய கேஸ் அடுப்பு வேண்டணுமென்றாலோ அல்லது உங்கள்கிட்ட இருக்கிற கேஸ் அடுப்புகளை திருத்தணுமென்றாலோ இந்த அடுப்பு சம்பந்தமான அனைத்து கோளாறுகளுக்குமே இந்த கடையில் நீங்கள் நிவாரணம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கடையின் ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு கீழே தரேன். நீங்கள் மேலதிகமாக காய்ச்சி கொள்ளுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.